வில்வக்காயை வெயிலில் நன்கு காயப்போட்டு அதை எரித்து கரியாக்கி இடித்து பொடி செய்து தினம் பல் துலக்கி வந்தால் பற்களில் உண்டாகும் பல நோய்கள் தீரும். வில்வக்காயைச் சுட்டு உடைத்து அதிலுள்ள சதையை மட்டும் எடுத்து பால் விட்டு அரைத்து தலையில் தேய்த்து குளித்து வர கண்ணெரிச்சல், உடல் வெப்பம் நீங்கும், முடி உதிர்வது நிற்கும். வில்வக்காயை உடைத்து அதன் சதையை பசும் பால் விட்டரைத்து விழுத்தாக்கி இரவு நேரங்களில் உடலில் காணப்படும் கரும்புள்ளிகளில் தடவி காலையில் முகம் அலம்ப வேண்டும். 1 மாதத்தில் நிறம் மாறி மறைந்து விடும். வில்வக்காயை சுட வேண்டும். சுட்டால் வெடிக்கும். வெடித்த காயின் உள்ளேயிருக்கும் சதையை மட்டும் எடுத்து அரைத்து சூட்டாக்க வலி, வீக்கம், கட்டிகளின் மீது பட்டு போட்டால் நாள்பட குணமாகும். வில்வ இளம் பிஞ்சை அரைத்து 5 கிராம் அளவு எடுத்து எருமைத் தயிரில் கலந்து அருந்தினால் வயிற்றுப்புண், குடல்புண், தொண்டைப்புண் ஆறும். சிறுபிள்ளைகளுக்கு கொடுத்தால் வயிற்றுக் கடுப்பு, சீதக் கழிச்சல் நீங்கும். வில்வக்காயை பசுவின் பால் விட்டு அரைத்து தலைக்கு தேய்த்து குளித்து வந்தால் மண்டைச் சூடு, கண் எரிச்சல் நீங்கி கண்கள் குளிர்ச்சியடையும். வில்வ இலை, இஞ்சி, சோம்பு சேர்த்து குடிநீராக்கி 1 மண்டலம் கர்ப்பமுறைப்படி பத்தியம் கடைப்பிடித்து அருந்தி வந்தால் மூல நோய் குணமாகும். வில்வ வேர், சிட்ராமுட்டி வேர், சுக்கு இம்மூன்றையும் சேர்த்துக் காய்ச்சி 8 1 ஆன பதத்தில் வடித்து தேன் கலந்து அருந்தினால் கொடிய முப்பிணியும் தீரும்.